வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல முக்கிய அறிவிப்புகள் எந்தெந்த இடங்களில் கட்டணம் உயர்த்த போகிறாங்க என முக்கியமான அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றி தற்போது முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்கள் போகலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சுங்கச்சாவடி கட்டணங்கள் உயர்த்தப்பட போகிறதா தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதாவது ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் சுங்கச்சாவடி கட்டணம் வாகனங்களுக்கு ஏற்றாப்போல உயர்த்தப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அது எவ்வளோ ரூபாயிலிருந்து எவ்வளோ ரூபாய் உயர்த்தப்படும் அப்படின்னா, சரக்கு வாகனங்களுக்கான கட்டணம் 49லிருந்து 54 ரூபாய் உயர்த்தப்படும். பஸ் மற்றும் கனரக வாகனங்களுக்கு 78லிருந்து 86 ரூபாய் உயர்த்தப்படும். உள்ளூர் கார் மற்றும் உள்ளிட்ட இலகு ரக வாகனங்களுக்கு 350 ரூபாய் வரை கட்டணம் மாதம் உயர்த்தப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று தமிழகத்தில் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் புதிய கட்டுப்பாடுகள் அறிவிக்கப்படுவதாக சொல்லப்படுறாங்க. இன்று முதல் அதாவது 3 மாவட்டங்களுக்கு புதிய கட்டுப்பாடு அறிவிக்கப்பட்டாங்க. மாவட்டம் முழுவதும் மாஸ்க் அணிவது கட்டாயமாக்கப்பட்டாங்க. இதுக்கப்புறம் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் பல முக்கிய கட்டுப்பாடுகள், அதே போன்று இப்போ ரீசெண்டாக மாஸ்க் அணிவது பல மாவட்டங்களுக்கு கட்டாயமாக்கப்படும் என தற்போது ஆலோசனை கூட்டங்களில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போன்று ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் மழையின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என முக்கிய அறிவிப்பு வானிலை ஆய்வு மையம் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் முழுவதும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் பல முக்கிய மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் எல்பிஜி கேஸ் சிலிண்டர் விலை மாற்றம் செய்யப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது எல்பிஜி கேஸ் சிலிண்டர் விலை வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலையும் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலை ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் உயர்த்தப்பட வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் காரணமாக முந்தைய விலையோட தற்போது விலை உயர்த்தப்பட்டு காணப்பட்டு இருப்பதாக தற்போது அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. நன்றி, வணக்கம்.